ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ரோஜா உலகம். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான ஈஸியாக செய்யக்கூடிய சவ் கூட்டு எப்படி பண்ணலான்றதை வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு சவ் எடுத்துகிட்டு அது கொஞ்சம் அடிபட்டிருந்தது, அதனால் அதை கொஞ்சம் எடுத்துட்டேன். இப்போ நடுவில் அதோட சீடு இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி அப்புறமா குறுக்க இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணிக்கோங்க. இதை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் பாசிப்பருப்பு போட்டுக்கிறேன். பாசிப்பருப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கிறேன். நல்லா கழுவின பிறகு இப்போ கட் பண்ணி வச்ச சவ் சேர்த்திக்கிட்டு இது கூட நல்லா மூழ்கிற அளவுக்கு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கிட்டு கல்லுப்பு அப்புறமா மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை நல்லா கரண்டி வச்சு கலந்து விட்ட பிறகு அடுப்பை ஆன் பண்ணி குக்கரை எடுத்து வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு அதுக்கு தாளிக்க தேவையான வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணிக்கிறேன், தக்காளி 2 அதுவும் நீல வாக்கில் கட் பண்ணிட்டு கொத்தமல்லி தலையும் கட் பண்ணி பூண்டை தோலோடு நான் தட்டி வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக தேங்காய், இப்போ இந்த குழம்புக்கு தேவையான இந்த கூட்டுக்கு தேவையான காரம் நம்ம பச்சை மிளகாவில் தான் சேர்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா அப்புறமா சீரகம் இது போட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயை வச்சுக்கிட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் குழம்பு வைக்கிறோமோ அந்த பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதுமே வெங்காயம் போட்டு நல்லா வதங்கின பிறகு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கிறதுக்காக மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சா சீக்கிரமாகவே வதங்கிடும். ஸோ மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுட்டு இப்போ தட்டி வச்ச பூண்டு, கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம பருப்பு வேக வச்சுருக்கோம் இல்லையா, இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சுருக்கணும். பாருங்கள், நல்லா மசிஞ்சு அதோட அந்த பருப்பும் அந்த காயும் ரெண்டும் சேர்ந்து ஒரே மாதிரி வெந்திருக்கும். இப்போ அதை நம்ம இந்த வெங்காயம் தக்காளியில் சேர்த்திக்கலாம். எல்லாம் சேர்த்து கலந்து விட்ட பிறகு இந்த குக்கரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி இதில் குழம்புலையே சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், பச்சை மிளகா, சீரகம் அந்த விழுதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு நல்லா ஒரு கொதி வந்தாலே ரெடி ஆகிடும். பாருங்கள், அந்த கலரே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ உப்பு பத்தலைன்னா உப்பு, பெருங்காயத்தூள் போட்டு ஒரு கொதி விட்டோன்னா சூப்பரான நம்ம சவ் கூட்டு ரெடி ஆகிடும். இப்போ சவ் சீசன் நிறையவே கிடைக்கிது. பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சாப்பாடில் அப்பளத்தோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி விட்டால் சூப்பரான சவ் கூட்டு ரெடி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.